ராஜ்மா புலாவ் செஞ்சு காமிக்க போகிறேன். ராஜ்மா பீன்ஸ் வந்து 8 மணி நேரம் வந்து ஊற வச்சு குக்கரில் வச்சு ஒரு 7 சவுண்டு விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். குக்கர் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நெய், இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ முட்டு, பிரியாணி இலை, பிரிட்ஜி இலைன்னு வாங்கல. ஆமாம். பூண்டு வந்து ஒரு 4, இஞ்சி வந்து ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இஞ்சி துருவி போட்டுறணும் இல்லையா? இஞ்சி துருவி போட்டுக்கலாம், இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கிக்கணும். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம் வந்து உங்களுக்கு நிறையா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் வந்து எல்லாமே அதிகப்படுத்திக்கலாம். இதோட வந்து நம்ம வேக வச்ச ராஜ்மாவையும் போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கப்பு, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். ரைஸ் வந்து இந்த 1 டம்ளர்ல போட்டேன் நான். இதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி விடணும். இந்த வாட்டர் வந்து ராஜ்மா வேக வச்ச தண்ணி தான், நம்ம அதை வந்து வீணடிக்க வேண்டாம், இதிலே விட்டுடலாம். இதுக்கு உண்டான அளவுக்கு உப்பு, வெயிட் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். ராஜ்மா புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செஞ்சு பாருங்க, உடனே செஞ்சிடலாம். ராஜ்மா ஊற வைக்கிற நேரம் தான், அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுட்டு உடனே செஞ்சிடலாம். எல்லாரும் செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. ஒரு ராஜ்மா தொட்டுக்கிறதுக்கு சிப்ஸ், வெங்காயம் இது போட்டு ரைத்தா தொட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ்மா புலாவ் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.